திருச்சிற்றம்பலம். 11 சித்தர்களில் ஒருவரான பத்திரகிரியார் இயற்றிய ஞான பாடல்களின் தொகுப்புதான் பத்திரகிரியார் மெய்ஞான புலம்பல். இது உலக பற்றுக்களை துறந்து மெய்ஞானத்தை அடைவது பற்றி போதிக்கிறது. இதில் 231 கன்னிகள் உள்ளன. இவர் பட்டினத்தாரின் சீடராகி செல்வங்களை துறந்து சித்தராக மாறியவர். இவரது பாடல்கள் மனதை அடக்கி ஐம்புலன்களை வென்று ஆனந்த நிலையை அடைவதை வலியுறுத்துகின்றது. பத்திரகிரியாரினுடைய மெய்ஞான புலம்பலுடைய முக்கிய அம்சங்கள் என்ன? பத்திரகிரியார் 11 சித்தர் மரபில் முக்கியமானவர். இவரது பாடல்கள் மெய்ஞானத்தை போதிக்கும் புலம்பல் வகையை சேர்ந்தவை என்று சொல்லலாம். கடவுள் வாழ்த்து நீங்களாக மொத்தம் 231 கன்னிகளை கொண்டது. இதனுடைய கருப்பொருள் ஆணவத்தையும் ஐம்புலன்களையும் அடக்கி தூங்காமலேயே சுகம் பெறுவது, பிறவி துயரில் இருந்து விடுபடுவது போன்ற ஆழ்ந்த மெய்யியல் கருத்துக்களை எடுத்துரைக்கிறது. அரசனாக இருந்து பட்டினத்தாரின் உபதேசத்தால் துறவியாகி சித்தரானவர் பத்திரகிரியார். இதில் உள்ள கன்னிகள் காப்பு முத்தி தரும் ஞான மொழியாம் புலம்பல் சொல்ல அத்தி முகவன் தன் அருள் பெறுவது எக்காலம். இந்த கன்னிகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலினுடைய இறுதியிலும் எக்காலம் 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 என்றே வரக்கூடிய ஒவ்வொரு பாடலினுடைய வரிகளும் நம் சிந்தனைக்கு மிகவும் ஒரு ஆன்ம பலத்தை தருவக்கூடியது. பத்திரகிரியாரின் மெய்ஞான புலம்பலை நாம் இப்போது ஒவ்வொன்றாக கேட்கலாம். முத்தி தரும் வேத மொழியாம் புலம்பல் சொல்ல அத்திமுகவன் தன்னருள் பெறுவதெக்காலம். ஆங்காரமுள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமற்சூங்கி சுகம் பெறுவதெக்காலம். நீங்கா சிவயோக நித்திரை கொண்டே இருந்து தேங்கா கருணை வெள்ளன தேக்குவது மெக்காலம். தேங்கா கருணை வெள்ளன் தேக்கியிருந்துண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பதெக்காலம். ஓயா கவலையினாலுள்ளுடைந்து வாடாமல் மாயா பிறவி மயக்கறுப்பதெக்காலம். மாயா பிறவி மயக்கத்தை உடறுத்து காயா புரிக்கோட்டை கை கொள்வதெக்காலம். காயா புரிக்கோட்டை கைவசமாய்க் கொள்வதற்கு மாயா அனுபூதி வந்தெடுப்பதெக்காலம். சேயாத் சமைந்து செவிடூமை போற்றிருந்து பேய் போலிருந்தன் பிறமை கொள்வதெக்காலம். பேய் போற்றிருந்து பிணம் போர்க்கிடந்து பெண்ணை தாய் போ நினைத்து தவ முடிப்பதெக்காலம். கால் காட்டி கை காட்டி கண்கள் முகங்காட்டி மால் காட்டும் மங்கையரை மறந்திருப்பதெக்காலம். பெண்ணல்லாராசை பிறமையினை விட்டொழிந்து கண்ணிரண்டு மூடி கலந்திருப்பதெக்காலம். வெட்டுண்ட புண்போல் விரிந்தவள்குள் பைதனிலே தட்டுண்டு நிற்கை தவிர்வவுமெக்காலம். ஆராத புண்ணிலழுந்திக் கிடவாமற் தேராத சிந்தை தனை தேற்றுவது மெக்காலம். தந்தை தாய் மக்கள் சகோதரரும் பொய்யெனவே சிந்தை தனிற் கண்டு திருக்கெழுத்தெக்காலம். மண்ணுயிரை கொன்றுவதை துண்டு வளலாமல் தன்னுயிர் போல எண்ணி தவ முடிப்பதெக்காலம். ஆவி என்ற பேர் படைத்து பாழ்நரகில் வீழாமல் ஆவி என்ற சூத்திரத்தை அறிவதினி எக்காலம். ஒளியிட்ட கல்லும் உருப்பிடித்த செஞ்சாங்கும் புளியிட்ட செம்பும் பொருளாவதெக்காலம். வேடிக்கையும் சொகுசுமை பகட்டும் பொய்ப்பகட்டும் வாடிக்கையெல்லாம் மறந்திருப்பதெக்காலம். பொட்டுடையும்
கண்டைந்தடக்கன் செய்தாற் போல் ஊமை உருக்கொண்டொடுங்குவது மெக்காலம். தண்டிகையும் சாவடியும் சாழிகையும் ஆழிகையும் கண்டு கழிக்கும் கருத்தொழிவதெக்காலம். அத்தனிருப்பிடத்தை ஆராய்ந்து பார்த்து நிதங்கும் செத்த சவம் போற்றிறிவதினிய காலம். ஒழிந்த கருத்தினை வைத்துள்ளெழும்பு வெள்ளெலும் பாய்கழிந்த பிணம் போலிருந்து காண்பதினிய காலம். அற்ப சுகமறந்தே அறிவை அறிவால் அறிந்து கெற்பத்தில் வீழ்ந்து கொண்ட கோளறுப்பதெக்காலம். கருப்படுத்தி என்னையமன் கைப்பிடித்து கொள்ளாமுன் உருப்படுத்தியாள உடன்படுவதெக்காலம். தூண்டு விளக்கணைய தொடர்ந்திருள் முன் சூண்டாற் போல் மாண்டு பிழைத்து வந்த வகை தெரிவதெக்காலம். சூரியனில் மீன்போர் சுழன்று மனம் வாடாமல் ஆரியனை தேடி அடிபணிவதெக்காலம். 800 யுகமிருந்து மெய்தாத வீடு பெற வெண்ணீர் பூசி விளங்குவது மெக்காலம். அவவேடம் பூண்டின் கலைந்து திரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பதெக்காலம். அன்றருக்கனஞ்சருந்தி அம்பலத்தில் ஆடு சிவன் தொண்டருக்கு தொண்டனென தொண்டு செய்வதெக்காலம். கஞ்சுரி வடுவெடுத்து பாரி வந்த மடுகானா குண்டு விளக்கொரியது முழுவனெனப்பதெக்காலம். ஏடாங்க நேகமினிலமித் பொலிமேவிஷ்டிகரே ஏகாந்தமபேடும் புகினினக்கரியலும் மச்சிருக்கி தீரியதன் வாழ்நாளுக்கு தாமல்லோ சிடத்தி திரியோனங்கோ மகிமிக்காலம். இந்துரோர் ஆடியிருப்பதிலும் பொய்யெனவே வெங்குரோர் சுள் நம்பதையறிவதெக்காலம். பஞ்சாவில்லுதன் தள்ளும் தேவாலாமர் பஞ்சரமிர்க்க வைப்பருகுவது மெக்காலம். சிஞ்சனத்தில் ஆட்சினந்த ஜனன மோக சம்தரமே சஞ்சனத்தினைக்கும் சரிதறிவதெக்காலம். ஆஜகின்ற சூத்திரமாதரை முறபுமி திரிந்து போதும் ஜனாய் வருமந்தூச்சனமித்தாளும் தனசூத்திர நீத்தினாமும் தெனையானல்ல சிவசூத்திரத்தி தெனுங்கனிவதெக்காலம். பரந்த மனசனங்கை மொய்ப்புரு கூப்பி நித்திக்கரங்கொன்னை விலக்கிய கரங்கு நிற்பதெக்கேலம். திங்கை பணிப்பதெகலா தக்கும் வகைக்கோர் பொருளும் சாராமலே நினைவில் பக்குவம் வந்துன்னருளைப்பா திருப்பதெக்காலம். பருவத்தலைவரொடும் புல்கி இன்பங்கொள்வதற்குத் தெரிவை பருவம் வந்து சிக்குவது மெக்காலம். தெரிவையுறும் பக்குவத்தின் சீராட்டமெல்லாம் அறிந்து குருவையறிந்தே நினைத்து கும்பிடுவதெக்காலம். வம்படிக்கும் மாதருடன் வாழ்ந்தாலும் மண்ணுபுழி எம்பழமும் ஓடும் போலாவதினிய காலம். பற்றற்ற நீரில் படர்த்தாமரை இலை போல் சுற்றத்தை நீங்கி மனம் தூர நிற்பதெக்காலம். சல்லாபலீலையிலே தன் மனைவி செய்த சுகம் சொல்லார கண்டனக்கு சொல்வதினிய காலம். மருவும் மயற்பொருடன் வருநேரம் காணாமல்
கருத்துவது மெக்காலம். தன் கணவன் தன் சுகத்தில் தன் மனம் வேறானது போல் என் கருத்தில் உன்பதத்தை ஏற்றுவது மெக்காலம். கூடி பிரிந்து விட்ட கொம்பனையை காணாமல் தேடித் தவிப்பவன் போல் சிந்தை வைப்பதெக்காலம். யௌவனத்தின் மோகம் எப்படியும் அப்படி போல் கௌவன தியானம் கருத்து வைப்பதெக்காலம். கண்ணாலருவி கசிந்து முத்து போலுதிரச் சொன்ன பரம்பொருளை தொகுத்தறிவதெக்காலம். ஆகமிக உருகவன் புருக என் புருக போகவனுபூதி பொருந்துவது மெக்காலம். நீரிற்குமிழி போல் நிலையற்ற வாழ்வை விட்டும் பேரின்பக் கருணை வெள்ளம் பெருக்கெடுப்பதெக்காலம். அன்பையுருக்கி அறிவையதன் மேற்புகட்டி துன்பவலை பாசத்தொட கருப்பதெக்காலம். கருவின் வழியறிந்து கருத்தை செலுத்தாமல் அருவி விழி சொரிய அன்பு வைப்பதெக்காலம். தெளிய தெளிய தெளிந்த சிவானந்தத்தே பொரிய பொழிய மனம் பூண்டிருப்பதெக்காலம். ஆதார மூல தடியில் கணபதியை பாதார விந்தம் பணிந்து நிற்பதெக்காலம். மண் வளைந்த நற்கீற்றில் வளைந்திருந்த வேதாவை கண் வளர்த்து பார்த்துள்ளே கண்டிருப்பதெக்காலம். அப்பு பிறை நடுவே அமர்ந்திருந்த விட்டுணுவை உப்பு கொடுக்கையுள்ளே உணர்ந்தறிவதெக்காலம். மூன்று வளையமிட்டு முளைத்தெழுந்த கோணத்தில் தோன்றும் ஒரு திறனை தொழுது நிற்பதெக்காலம். வாயுவரு கோணமதில் வாழும் மகேச்சிரனை தோயும் வகை கேட்கத் தொடங்குவது மெக்காலம். வட்ட வழிக்குள்ளே மருவும் சதாசிவத்தை கிட்ட வழி தேட கிருபை செய்வதெக்காலம். உச்சிக்கிடை நடுவே ஓங்கும் குருபதத்தை நிச்சயித்து கொண்டிருந்து நேர்வதினி எக்காலம். பாராகி பார்மீதிற் பஞ்சவர்ணந்தானாகி வேறாகி நீ முளைத்த வித்தறிவதெக்காலம். கட்டடுக்க ஒன்னா கருவிகரலாது எல்லாம் சுட்டறுத்த நிட்டையிலே தூங்குவது மெக்காலம். கள்ளக்கருத்த எல்லாம் கட்டோடு வேறறுத்தின் குள்ளக்கருத்தை உணர்ந்திருப்பதெக்காலம். அட்டகாசம் செலுத்தும் அவத்தை சடலத்துடனே பட்ட பாடட்டனையும் பகுத்தறிவதெக்காலம். அறிவு கருவியுடனுவத்தை படும் பாட்டையெல்லாம் பிரியமுடன் நிறுத்தி பெலப்படுவதெக்காலம். பூதம் பொறிகரணம் போந்த விந்து நாதமுமாய் பேதம் பலவிதமும் பிரித்தறிவதெக்காலம். தொன்பாசி மூன்றும் தொடர்ந்து வந்து சுத்தாமல் உம்ராசை நிறையணினூடறுப்பதெக்காலம். பஞ்சனனம் போத்து உன்னே புரிவட்டம் பூஷுபினே இஞ்சனர நிகினயனும் என்கறிவதெக்காலம். தட்ட நடுவினும் கனட்டிடும் காயுளுடன் தெக்க வழி காட்டி கிருபை செய்வதெக்காலம். நானே நான் இங்கிருந்தேன் நடுவி நின்ற பட்களதி தாமே வழிப்பழித்தி தருவன் என்பதெக்காலம். வளர்ந்த மனக்காட்டை என்றெடுத்தாம் வாழாளே தொடர்ந்து தொடர்ந்து வெட்டிச் சொடுவதில் எக்காலம். அறிந்து பொறிவடி போய் அளித்தும் இங்கு மனதை வந்து விழப்பார்த்து விரிப்படி நீ
ಒಂದಾம் ஆண்டு சரமாண்டு பூர படுவை சேர்ந்திரப்பது காலம் மனதமையும் ஆனந்தரீடு கந்தன் கிமயாமல் நோக்கியிருப்பது நீ எக்காலம் குந்துவேன் சீவன் நல்ல கொட்காதி கொண்டார் தோல் மாந்துகிற முன்னேறாம் மாந்திருப்பட காலம் பூமிரிந்த காயம் உயிரிறந்த பூகோந்தம் ஆனி வந்த மோதவினி நாள்படுவது காலம் விதம்பன் பேசி வந்து சுத்துவித முன்னின்னை சுட்டிருப்பது காலம் தோழியின் வைத்தேறி பூரதம் மறந்து மலசலங்கள் மாய்ப்புழு கூட்டை விட்டு கரந்து நடியினை கீழ் கலந்து நிற்பதை காலம் இம்மை தனிற்பாதகனாய் இருவினை கீடாய் எடுத்த பொம்மை தனை போட்டுன்னை போற்றி நிற்பதை காலம் உப்பிட்ட பாண்டம் உடைந்து கருக்கொள்ளும் முன்னே அப்பிட்ட வேணியனு காட்படுவதே காலம் சேவை புரிந்து சிவரூப காட்சி கண்டு பாதைதனை கழித்து பயனடைவதே காலம் காண்டத்தை வாங்கி கருமேகம் மீண்டது போல் பாண்டத்தை நீக்கி பரமடைவதே காலம் சோற்று துருத்திதனை சுமந்தலைந்து வாடாமல் ஊத்தை சடம்போட் துணையடைவதே காலம் சோற்று துருத்திதனை சுமந்தலைந்து வாடாமல் ஊத்தை சடம்போட் துணையறிவதே காலம் சோற்று துருத்திதவை சுமந்தலைந்து வாடாமல் உடுக்கை கழற்றி உனை அறிவதே காலம் ஆசை வலை பாச தகப்பட்டு மாயாமல் ஓசை மணி தீபத்தில் ஒன்றி நிற்பதே காலம் கூறறிய நாள் வேதம் கூப்பிட்டும் காணாத பார ரகசியத்தை பார்த்திருப்பதே காலம் புல்லாய் விலங்காய் புழுவாய் நரவடிவாய் எல்லா பிறப்பினிருளகல்வதே காலம் தோலேணி வைத்தேறி தூர நடந்தைக்காமல் நூலேணி வைத்தேறி நோக்குவது மெக்காலம் வாயோடு கண்மூடி மயக்கமுற்று நில்லாமல் தாயோடு கண்மூடி தழுவி நிற்பதே காலம் காசினியலா நடந்து காலோய்ந்து போகாமல் வாசித்த நீலேறி வருவதினியே காலம் ஒளிபடரும் குண்டலியை ஊனியுணர்வால் எழுப்பிச் சுழுமுனையின் தாழ்த்திறந்து தூண்டுவது மெக்காலம் இடைபின் கலை நடுவே இயங்குண் சுழுமுனையில் தடையறவே நின்று சலித்திருப்பதே காலம் மூல நெருப்பை விட்டு மூட்டி நிலா மண்டபத்தில் பாலை நிறக்கியுண்டு பசி ஒழிவதே காலம் ஆக வெளிக்குள்ளே அடங்கா புறவி செல்ல ஏக வெளியில் இருப்பதினி எக்காலம் பஞ்சரித்து பேசும் பலகலை கெட்டா பொருளில் சஞ்சரித்து வாழ்ந்து தவம் பெறுவதே காலம் மலமும் சலமும் மற்று மாயையற்று மானமற்று நலமும் குலமும் மற்று நான் இருப்பதே காலம்
தேடாமல் என்னிடமாய் தெரிசிப்பதெக்காலம் ஓடாமலோடி உலகை வலம் வந்து சுற்றி தேடாமல் என்னிடமாய் தெரிசிப்பதெக்காலம் அஞ்ஞானம் விட்டே அருஞானத்தெல்லை தொட்டு மெய்ஞான வீடு பெற்று வெளிப்படுவதெக்காலம் வெல்லும் மட்டும் பார்த்து வெகுளியலாம் விட்டகன்று சொல்லு மட்டும் சிந்தை செலுத்துவது மெக்காலம் மேலாம் பதந்தேடி மெய்ப்பொருளையுள் இருத்தி நாலாம் பதந்தேடி நான் பெறுவதெக்காலம் எண்ணாத தூரமெல்லாம் எண்ணி எண்ணி பாராமல் கண்ணாடிக்குள்ளொளி போல் கண்டறிவதெக்காலம் என்னை அறிந்து கொண்டே எங்கோ மானோடிருக்கும் தன்மை அறிந்து சமைந்திருப்பதெக்காலம் ஆராதாரங்கடந்த ஆனந்த பேரொளியை வேறாக கண்டு நாம் பெற்றிருப்பதெக்காலம் ஆணவமாயத்தால் அழிந்துடலம் போகாமும் காணுதலால் இன்பமுற்று கண்டறிவதெக்காலம் முலமுன் சேர்த்து முளைத்தெழுந்த காயமிதை நிர்மலமாய் கண்டு வினை நீங்கியிருப்பதெக்காலம் உன்னை வினை கெடவே மூன்று வகை காட்சியினால் உன்னை வெளிப்படுத்தி உருவதினே எக்காலம் கண்ணினொளி பாய்ந்ததுவும் கருத்தறிந்து கொண்டதுவும் விண்ணினொளி கண்டதுவும் வெளிப்படுவதெக்காலம் கனவு கண்டாற்போல் எனக்கு காட்டிமறை பேயிருக்க நினைவை பரவெளி மேல் நிறுத்துவது மெக்காலம் ஆரென்று கேட்டதுவும் அறிவு வந்து கண்டதுவும் பாரென்று சொன்னதுவும் பகுத்தறிவதெக்காலம் நினைக்கும் நினைவு தோறும் நிறைந்த பரிபூரணத்தை முனைக்கு மேற்கண்டு கண்ணில் முளைந்தெடுப்பதெக்காலம் முப்பாழும் பாழாய் முதற்பாழும் சூனியமாய் அப்பாழும் பாழா அன்பு செய்வதெக்காலம் சீ என்றெழுந்து தெளிந்த நின்றவான் பொருளை நீ என்று கண்டு நிலை பெறுவதெக்காலம் வவ்வெழுத்து மவ்வெழுத்தும் வாளாகும் சிவ்வெழுத்தும் எவ்வெழுத்தினுள்ளே அடங்கி நிற்பதெக்காலம் எழுத்தெல்லாம் ஆண்டிருந்தே ஏகமாய் நின்றதிலே அழுத்தமாய் சிந்தை வைத்தன்பு கொள்வதெக்காலம் அருவாய் உருவாகி ஆதியந்தமாகி நின்ற குருவாகி வந்தெனையார் கொண்டருள்வதெக்காலம் நான் என்றறிந்தவனை நான் அறியா காலமெல்லாம் தான் என்று நீ இருந்த தன்னை அறிவதெக்காலம் என்மயமாய் கண்டதெல்லாம் எண்ணி எண்ணி பார்த்த பின்பு தன்மயமாய் கொண்டதிலே சார்ந்து நிற்பதெக்காலம் ஒளியில் ஒளியாம் ஒரு பிறந்த வாரது போல் வெளியில் வெளியான
அறிவதெக்காலம் ஒளியிட்ட மெய்ப்பொருளை உள்வழியிலே அடைத்து வெளியிட்டு சாத்தி வைத்து வீடுருவதெக்காலம் காந்தம் வலித்திரும்பை கரத்திழுத்து கொண்டது போல் பாய்ந்து பிரித்திழுத்தன் பதத்தில் வைப்பதெக்காலம் பித்தாயங்கொண்டு பிரணவத்தை உடறுத்து செத்தாரைப் போலே திரிவதினி எக்காலம் பொழிந்த கருத்தினை வைத்துள்ளெலும்பு வெள்ளெலும்பாய் கழிந்த பிணம் போலிருந்து கண்டடிதி எக்காலம் ஆதிகபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகையில்லாமற் சஞ்சரிப்பதெக்காலம் சூதும் களவும் தொடர்வினையும் சுட்டிடக்காட் ரூதும் துருத்தியை போட்டு நையடைவதெக்காலம் ஆசை வலை பாசத்தகப்பட்டு மாயாமல் ஓசை மணி தீபத்தில் ஒன்றி நிற்பதெக்காலம் கல்லாய் மரமாய் கயலாய் பறவைகளாய் புல்லாய் பிறந்த ஜென்மம் போதும் என்பதெக்காலம் தக்கும் வகைக்கோர் பொருளும் சாராமலே நினைவில் பக்குவமாய் உன்னருளை பார்த்திருப்பதெக்காலம் தூரோடி செய்து சுழன்று வருடத்துவத்தை வேரோடி செய்து விளங்குவதும் எக்காலம் பாக நடுவேறி பயந்தெழுந்த சித்திரத்தை ஏச நடுமூல திருத்துவதும் எக்காலம் ஓரின்பம் காட்டும் உயர் ஞான வீதி சென்று பேரின்ப வீடு கண்டு பெற்றிருப்பதெக்காலம் காரணமாய் வந்தென் கருத்தில் உரைத்ததெல்லாம் பூரணமாக கண்டு புகழ்ந்திருப்பதெக்காலம் ஆயும் கலைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்த்ததற்பின் நீ என்றுமில்லா நிசங்காண்பதெக்காலம் குறியாக கொண்டு குலமளித்த நாயகனை பிரியாமற் சேர்ந்து பிறப்பறுப்பதெக்காலம் மத்தடுத்து நின்று மருளாடுவார் போல பித்தடுத்து நின்னருளை பெற்றிருப்பதெக்காலம் சாவாமல் செத்திருந்து சட்குருவின் பொன்னடிக்கீழ் வேகாமல் வெந்திருக்க வேண்டுவது மெக்காலம் என்னை அறியாமல் இருந்தாற்றும் சூத்திரனின் தன்னை அறிந்து தவம் பெறுவதெக்காலம் உள்ளமறியா தொழித்திருந்த நாயகனை கள்ளமனன் தெளிந்து காண்பதினி எக்காலம் வாசித்தும் காணாமல் வாய்விட்டும் போசாமல் பூசித்தும் தோன்றா பொருள் காண்பதெக்காலம் 12 காட்புறவி பாய்ந்து சில்லன் தப்பாமல் 2 சங்கிலி குட்பி நிற்பதினி எக்காலம் நாட்டுக்கால் 2 விட்டு நடுவுக்கால் ஊடே போய் ஆட்டுக்கால் 2 அமர்ந்திருப்பதெக்காலம் பார்ப்பசுவை பூட்டி பதியில் வைத்து சீராட்டி காட்ப
பசுவை ஒட்டியதில் கட்டி வைப்பதெக்காலம் பலவிடத்தே மனதை பாய விட்டு பாராமல் நிலவரையினூடே போய் நேர்படுவதெக்காலம் காமக்கடல் கடந்து கரையேறி போவதற்கே ஓமக்கனல் வளர்த்தியுள்ளிருப்பதெக்காலம் உதயச் சுடர் மூன்றும் உள்வீட்டிலே கொளுத்தி இதயத் திருநடனமினி காண்பதெக்காலம் வேதாந்த வேதமெல்லாம் விட்டேறியே கடந்து நாதாந்த மூல நடுவிருப்பதெக்காலம் வட்டமற்று காற்றிற் பறந்தாடும் சூத்திரம் போல் விட்டு வெளியாக விசுவசித்தலெக்காலம் அட்டாங்க யோகமதற்கப்பாலு கப்பாலாய் கிட்டா பொருளதனை கிட்டுவது மெக்காலம் ஒட்டாமலொட்டி நிற்கும் உடலும் உயிரும் பிரித்து எட்டா பழம்பதிக்கிங்கேணி வைப்பதெக்காலம் பாசத்தை நீக்கி பசுவைப்பதியில் விட்டு நேசத்தினுள்ளே நினைந்திருப்பதெக்காலம் ஆசாரநேய அனுட்டானமும் மறந்து பேசாமை ஞான நிலை பெற்றிருப்பதெக்காலம் பல்லாயிரம் கோடி பகிரண்ட மும்படைப்பே அல்லாது வேறில்லை என்று அறிவதினி எக்காலம் ஆதி முதலாகி நின்ற அறி என்ற வற்றரத்தை ஓதி அறிந்துள்ளே உணர்வதினி எக்காலம் சாத்திரத்தை சுட்டு சதுருமறையை பொய்யாக்கிச்சு சூத்திரத்தை கண்டு துயரறுப்பதெக்காலம் அல்லும் பகலும் என்றன் அறிவை அறிவாலறிந்த சொல்லும் முறமறந்து தூங்குவதும் எக்காலம் இயங்கும் சராசரத்தில் எள்ளும் எண்ணெயும் போல முயங்கும் அந்த வேத முடிவறிவதெக்காலம் ஊனாகி யூனில் உயிராகி எவ்வுலகும் தானாகி நின்ற தனையறியவதெக்காலம் என்னை விட்டு நீங்காம என்னிடத்து நீ இருக்க உன்னை விட்டு நீங்கா தொறுபடுவதெக்காலம் இன்னதென்று சொல்ல ஒன்ன எல்லையற்றவான் பொருளை சொன்னதென்று நான் அறிந்து சொல்வதினி எக்காலம் மனதை ஒரு வில்லாக்கி வான் பொறியை நானாக்கி எனதறிவை அம்பாக்கி எய்வதினி எக்காலம் என்னை இறக்க வைதே என்பதியை ஈடழித்த உன்னை வெளியில் வைத்தே ஒளித்து நிற்பதெக்காலம் கடத்துகின்ற தோணிதனை களைகள் குத்திவிட்டார் போல் நடத்துகின்ற சித்திரத்தை நான் அறிவதெக்காலம் நின்ற நிலை பேராமல் நினைவில் ஒன்றும் சாராமல் சென்ற நிலை முத்தி என்று சேர்ந்தறிவதெக்காலம் பொன்னும் வெள்ளியும் பூண்ட பொற்பதத்தையுள்ளமைத்து மின்னும் ஒளி வெளியே விட்டடைப்பதெக்காலம் கூட்டில் அடைப்பட்ட புழு குளவியுரு கொண்டது போல் வீட்டில் அடைப்பட்டருளை வேண்டுவது மெக்காலம் கடலில் ஒளித்திருந்த கனல் எழுந்து வந்தார் போல் உடலில் ஒளித்த சிவம் ஒளி செய்வதெக்காலம்
பூரணமாம் பூரணமுண்டானது போல் உன்னிற் பிறந்ததுன்னில் ஒடுங்குவது மெக்காலம். ஞாயிற்கடை பிறப்பாய் நான் பிறந்த துன்பமர வேயிற்கனலொளி போல் விளங்குவது மெக்காலம். சூரிய காந்தி ஒளி சூழ்ந்து பஞ்சை சுட்டது போல் ஆரியன் தோற்றத்தருள் பெறுவதெக்காலம். இரும்பிற்கனல் மூட்டி இவ்வுரு போய் அவ்வுருவாய் கரும்பிற்சுவை ரசத்தை கண்டறிவதெக்காலம். கருகொண்ட முட்டைதனை கடலாமைதான் நினைக்க உரு கொண்டவாரது போல் உனையடைவதெக்காலம். வீடு விட்டு பாய்ந்து வெளியில் வருவார் போல் கூடு விட்டு பாயும் குறிப்பறிவதெக்காலம். மருமந்தருணபரபரயம் ரமஹரம் അരുമനയനം നിതയൂരിക്കും ഹരിയുടയലൂരിക്കും അലുമലൈ പകമമാലും கடைந்த வெண்ணை மோரில் கலவாதவாரது போல் உடைந்து தமியேன் உனை காண்பதெக்காலம். இருளை ஒளி விழுங்கி ஏக உருக்கொண்டாற் போல் அருளை விழுங்கும் இருள் உகன்று நிற்பதெக்காலம். மின்னெழுந்து மின்னொடுங்கி விண்ணில் உறைந்தாற் போல் என்னுள் நின்றது என்னுள்ளே யான் அறிவதெக்காலம். கண்ட புனர்கூடத்தில் கதிரொளிகள் பாய்ந்தாற் போல் கொண்ட சொரூபமதை கூர்ந்தறிவதெக்காலம். பொன்னணிந்தார் புன் சுமக்குமோ உடலை காணுகின்ற என் கருத்திற் கண்டறிவதெக்காலம். செம்பிற்களிம்பு போல் சிவத்தை விழுங்கும் மிக வெம்பி நின்ற மும்மலத்தை வேறு செய்வதெக்காலம். ஆவியும் காயமும் போலாத்து மத்து நின்றதனை பாவி அறிந்து மனம் பற்றி நிற்பதெக்காலம். ஊமைக்கணா கண்டுரை கரியா இன்பமதை நாம் அறிந்து கொள்வதற்கு நாள் வருவதெக்காலம். சாகா சிவனடியை தப்பாதார் எப்போதும் போகா உடலகன்று போவதென்பதெக்காலம். தனை விட்டு நினைவறிவு தப்ப விட்டு வெட்ட வெளியில் விரவி நிற்பதெக்காலம். வெட்ட வெளி தன்னில் விளைந்த வெம்பாதத்தை கண்டு தெளிவதினே காலம். எங்கும் பரவடிவாய் என் வடிவு நின் வடிவாய் கங்குல் பகலின்றி உனை கண்டிருப்பதெக்காலம். மாதருடன் கூடி சேர்ந்தின்பம் கண்டதுவு நீ எனவே கண்டு கொள்வதெக்காலம். ஈமென்று கேட்டதுவும் என்னுள்ளே நின்றதுவும் ஓமென்று சொன்னதுவும் முற்றறிவதெக்காலம். சத்தம் பிறந்த விடன் தன்மயமாய் நின்ற
நின்றவிடன் சித்தம் பிறந்தவிடன் தேர்ந்தறிவதை காலம் போக்கு வரவும் புறம்புள்ளுமாகி நின்றும் தாக்கும் ஒரு பொருளை சந்திப்பதை காலம் மற்றொன்றும் நீ எனவே சிந்தை தனி நேர்படுவதை காலம் அறிவை அறிவால் அறிந்தே அறிவும் அறிவுதனில் பிரிவுபடனில்லாமல் பிடிப்பதினிய காலம் நீடும் புவனமெல்லாம் நிறைந்து சிந்தூரமதாய் ஆடும் திருக்கூத்தை அறிவதினிய காலம் கூத்தும் திருச்சிலம்பினோசைகளும் பத்தியுடனே கேட்டு பணிவதினிய காலம் நயனத்திடைவெளி போய் நன்னும் பரவெளியில் சயனத்திருந்து தலைப்படுவதை காலம் அருவி மலை நடுவே ஆயிரக்கால் மண்டபத்தில் கண்டு தெரிசிப்பதை காலம் மீனை மிக உண்டு நக்கி விக்கி நின்ற கொக்கது போல் தேனை மிக உண்டு தேவிட்டி நிற்பதை காலம் பொல்லாத காயமதை போட்டு விடுக்கு முன்னே கல்லாவின் பால் கரப்ப கற்பதினிய காலம் வெளிக்குள்ளே விளங்கும் சதா சிவத்தை கிட்டி வர தேடி கிருபை செய்வதை காலம் பேரறிவிலே மனதை பேசாமலே இருத்தி ஓரறிவில் என்னாலும் ஊன்றி நிற்பதை காலம் அத்துவிதம் போலும் என்றன் ஆத்துமத்தினுள்ளிருந்து முத்திதர நின்ற முறையறிவதை காலம் பாசமதில் நான் இருந்து மாளாமல் நீ நின்ற கோலமதில் நிரவி நிற்பதை காலம் எள்ளும் கரும்பும் எழுமலரும் காயமும் போல் உள்ளும் புறம்பு நின்ற தொற்றறிவதை காலம் அன்னம் புனலை வகுத்தமிழ் தத்தையுண்டது போல் என்னை வகுத்துன்னை இனி காண்பதை காலம் அந்தரத்தில் நீர் பூத்தலர்ந்தெழுந்த தாமரை போல் சிந்தை வைத்து கண்டு தெரிசிப்பதை காலம் பிறப்பும் இறப்புமற்ற பேச்சுமற்ற மூச்சுமற்ற மறப்பும் நினைப்புமற்ற மாண்டிருப்பதை காலம் மன்னும் பரவெளியை மனவெளியில் அடைத்தறிவை என்னொரு நினைவை எழுப்பி நிற்பதை காலம் ஆசை கொண்ட மாதரடை கனவு நீக்கியும்மேல் ஓசை கொண்டு நானும் ஒடுங்குவது மெக்காலம் தன்னுயிரை கொண்டு தான்றிருந்தவாரது போல் உன்னுயிரை கொண்டிங்கொடுங்குவது மெக்காலம் சேற்று
சேற்றிற்கிளை நாட்டின் திடமாம் உடலை இனி காற்றில் உடல் சூத்திரமை காண்பதினி எக்காலம் என் வசமும் கெட்டிங்கிருந்த வசமும் அழிந்து தன் வசமும் கெட்டருளை சார்ந்திருப்பதெக்காலம் தன்னை மறந்து தலத்து நிலை மறந்து கண்மம் மறந்து கதி பெறுவதெக்காலம் என்னை என்னிலே மறைந்தே இருந்த பதியும் மறந்து தன்னையுந்தானே மறந்து தனித்திருப்பதெக்காலம் தன்னையுந்தானே மறந்து தலைவாசற்றாள் போட்டே உன்னை நினைத்துள்ளே உறங்குவது மெக்காலம் இணை பிரிந்த போதிலன்றி இன்பமுறுமன்றிலை போல் துணை பிரிந்த போதருள் நூல் தொடர்ந்து கொள்வதெக்காலம் ஆட்டம் ஒன்றுமில்லாமல் அசைவு சற்றம் காணாமல் தேட்டமற்றவான் பொருளை தேடுவது மெக்காலம் யாலறிவு முற்றாமற் பின்மறைந்தால் அன்னை தனை தேடிய முதும்பதெக்காலம் கள்ளுண்டவன் போட்களிதருமானந்தமதால் தள்ளுண்டு நின்றாடி தடைப்படுவதெக்காலம் தான் என்ற ஆணவமும் தத்துவமும் கெட்டொழிந்தே ஏனென்ற பேச்சுமிலா திலங்குவது மெக்காலம் ஞானவனாய் காண்பதெல்லாம் ஞான விழியால் அறிந்து தானவனாய் நின்று சரணடை வைத்த காலம் தானந்தமில்லாத பருத்தி ஊடுருவி ஆனந்தம் கண்ணே அமர்ந்திருப்பதெக்காலம் உற்ற வெளிதனிலே உற்று பார்த்தந்தரத்தை மற்ற மரமாய்கை மாழ்வதினி எக்காலம் ஏடலர்ந்த பங்கயமும் இருகருணை நேத்திரமும் தோட நின்ற குண்டலமும் தோன்றுவது மெக்காலம் கடலில் அன்பு கப்பல் விட்டு மூட்டும் கருவை கடலில் மூழ்குவது மெக்காலம் நானாரோ நீ யாரோ நன்றாம் பரமான நானோரோ வென்றுணர்ந்து தவ முடிப்பதெக்காலம் பார்க்க ஒளிதருமானந்தமதை நெற்றிக்கு நேர்கண்டு நிலைப்பதினி எக்காலம் விளங்குகின்ற தாரகையை வெய்யும் மறைத்தாற்போல் களங்கமர உண்காட்சி கண்டறிவதெக்காலம் எனனே நான் அறியேன் இந்த வண்ண
சொன்னதெல்லாம் முன்னையோர் கை கொள்ள முன்பணீவத்தைக்காலம் மாயத்தை நீக்கி வருவினையை பாழக்கிக்கு காயத்தை வேறாக்கி காண்பது நெய்யக்காலம் அஞ்சு கரத்தானை அடியினை போற்றி செய்து நெஞ்சில் பொருந்தி நிலை பெறுவதற்காலம் நெஞ்சிற் பொருந்தி நிலை பெறுவதற்காலம் நெஞ்சிற் பொருந்தி நிலை பெறுவதற்காலம் நெஞ்சிற் பொருந்தி நிலை பெறுவதற்காலம் நெஞ்சிற் பொருந்தி